ഞങ്ങളുടെ സംബന്ധം സീനാന്തിലാണ്. അതായത് നിങ്ങൾ ബാങ്കയിലുണ്ട് ഇന്ന ഫീവിളികൾ എങ്ങനെ പുള്ളികൾക്ക് ഇന്ത്യയിലിരുന്ന് ഞങ്ങൾ ഉണ്ണാവിരതമായിരുന്ന് രണ്ടു നാളാകെ ഇരുന്ന് ഞങ്ങൾ കഷ്ടപ്പെട്ട് കണ്ടിട്ടുണ്ട്. എൻ പുള്ളികളെ ഞാൻ കൊടുത്തു പോയിട്ട് അങ്ങനെ നിങ്ങൾ ഇരുന്ന് വലിയ പന്ത് എങ്ങളോട് ചേർന്നിരുന്ന് വാളും ഉണ്ണാവിരതമായിരുങ്ങൾ പട്ടിണിയും പസിയും നാളും ഞങ്ങൾ കിടന്ന് ഇണ്ടക്കോ നാളേക്ക് ജാഗ്രമോ തരിക്കാതെ എങ്ങളെ പുള്ളിയെ എങ്ങൾക്ക് പന്തെടുത്ത് തരും കയ്യാ. ഞങ്ങൾ പാർജലായിരിക്കും എല്ലാവരും മരിക്കണോ എല്ലാവരും ഇരുന്ന് തമ്പിമാർ തങ്കമാരെല്ലാവരും ആകെ വന്ന് എല്ലാ എംപിമാരും ഈ കച്ചേരികാർ എല്ലാവരും ആകെ വന്ന് എങ്ങളെ പാതി കണ്ടുപോയി ഞങ്ങൾ ഭാവിയായിരിക്കും ഞങ്ങൾ ഭാവിയായിരുന്നു വാഴമയ്യാ. നിങ്ങൾ വെളിയെ വന്ന് ഞങ്ങളോട് ഇരുന്ന് ഉണ്ണാവിരതമാകെ ഇരുങ്ങയ്യാ. കോയിലില്ല ഞങ്ങൾ ഇപ്പിടി ഇവിടെ 70 പേർക്ക് കിട്ടാൻ ഞങ്ങൾ ഇരിക്കും. എങ്ങളെ വന്ന് പാരുങ്ങോ അല്ലത് എങ്ങളെ പുള്ളിയെ താരുങ്ങോ അല്ലത് പിള്ളേക്കൊരു അരുത്തിനെ ചെയ്ത് എൻ്റെ മോട്ടി അരുത്തിന് അത് ചെയ്ത് എൻ പുള്ള എൻ്റെ കാലടിക്ക് തലോണമയ്യാ. എൻ്റെ മകൾ എൻ്റെ പഠിച്ച പുള്ള പോയിട്ട് മതിലാ നിലണ്ടിനിയേ എൻ്റെ കേസി തരണോ മന്നാറിന്റെ കട വയ്ക്ക പോന്നെ അയ്യാ. എന്റെ അയ്യാ മന്നാറിന്റെ കയ്യിൽ കട പോട പോന്നെയാ. എന്റെ ഭാവിയെ റോഡിലെ വിട്ടിട്ട് പോയിട്ട് അയ്യാ പിടിച്ചത് എന്റെ അയ്യാ എന്റെ അയ്യാ ഉണ്ടെങ്കിൽ താഴുന്നോ നാളെ താഴുന്നു എന്റെ പൊടിയെടുക്കാക്കളില്ല അയ്യാ. നിങ്ങൾ വെളിയിലെ വന്ന് എന്റെ പുള്ളി അടുത്ത് താരുമോ എന്നെ രണ്ട് പുള്ളിയെ ഞാൻ കൊടുത്തിട്ട് താഴ്ക്കില്ലേ എന്റെ പൊടിയെടുത്ത് അടക്കം തന്നെ ചൊല്ലട്ടെ. 2006 പതിമൂന്നാം തീയതി 9 എൻ്റെ പിള്ളേ ക്യാമ്പസിൽ പഠിച്ചിട്ട് വെളിയിലെ വരെയൊക്കെ വെള്ള വാൻ കൊണ്ടുപോണത് മൊറട്ടുവ ജൂനിയർ സിറ്റിയിൽ. അപ്പോൾ കൊണ്ടുപോയൊക്കെ സഹ മാണവർ കണ്ട് അതെ കണ്ട് പേപ്പർ സൂര്യ എഫ് എമ്മക്ക് ന്യൂസിൽ സ്വന്നത് 8 ന്യൂസ് ഞങ്ങൾ കേട്ടനാണ്. അപ്പോൾ കേൾക്കതാണ് എങ്ങളുടെ പിള്ളേൻ്റെ ഹൃതി വരച്ച മാണവനുണ്ട് എങ്ങളുടെ പിള്ളേൻ്റെ പേര് സ്വന്നത് അത് മറ്റന്നാണ് ഞങ്ങൾ തെരിയും. മറ്റത് ഞങ്ങൾ പോകാതെ ഇടമില്ല എല്ലാവരും ഞങ്ങൾ പിടിക്കലുണ്ട് ചൊല്ലിയണം. നാളെ അമ്മടിക്ക് പോകുന്ന ഞങ്ങൾ തെയ്യവേള പോലീസിട്ട പോണാങ്ക കൽക്കിസ പോലീസിട്ട പോണാങ്ക എല്ലാവരും ലിറ്റർ തന്നവ ഞങ്ങൾ പിടിക്കുകയില്ല കൂടെ പിള്ളിയെ. അപ്പോൾ വെള്ള വാൻ കൊണ്ടുപോകണം. ആണ് അങ്ങോട്ട് പിള്ള വാൻ പിക്കപ്പിൽ കൊണ്ടുപോയൊക്കെ ഇല്ലാ സമയം കണ്ടതുകളാണ് എൻ്റെ പിള്ളിയെ. പിള്ള പ്ലെയിൻ എഞ്ചിനീയർക്ക് പഠിച്ചത് 2006. അപ്പോൾ പ്ലെയിൻ എഞ്ചിനീയർ പഠിച്ചാൽ 2006 ഇയക്കത്തിൻ്റെ പ്ലെയിൻ ഉണ്ട് പറഞ്ഞത് പാർട്ടി കൊണ്ടുവന്ന് കൂട്ടിനവേ. അപ്പോൾ എൻ്റെ പിള്ള സ്വന്ന തനക്ക് വീളാല പ്രചനയർക്ക് ഡക്ലസിൻ്റെ ആക്കളാൽ താന്ത പുള്ളികളും പഠിക്കുതങ്ക അവിളാല ഇപ്പം നാങ്ക സ്വന്നാങ്ക പഠിക്ക വേണം നീ ബാ ഉണ്ട് ഇവിടെ ചൊല്ലിട്ട് ഇല്ല ഞാൻ പഠിപ്പ് മുടിയത് എന്നെ ഒരു 6 താണേ ഞാൻ ലണ്ടനുക്ക് പോകാൻ പോയിരുവൻ ഫീൽഡ് കണ്ട്. അപ്പോൾ ഫോമെല്ലാം നിരപ്പി വെച്ചോടി ഇരിക്കുന്നത് റൂമിൽ പുള്ളിയെ കൊണ്ടുപോകുന്നു ഇതുവരെയല്ലേ ഇന്ന് ഞാൻ പോകാതെ ഇടമില്ല ഞാൻ പോകാതെ ആക്കളില്ല കേൾക്കാതെ സ്ഥലമില്ല ഇല്ലാത്ത കാലയും വിളിന്ത് എൻ്റെ പിള്ളേൻ ഇത്രയും വിളിച്ച് പഠിച്ച് ഒരു പിരിയോസനം ഇല്ലാതെ പോയിച്ചേ ഇതൊക്കെ മുടിവ് ചൊല്ലും കൊണ്ട് ഞാൻ കെഞ്ചാതെ ആക്കളില്ല. ഡക്ലസ്റ്റ കെട്ടനാങ്കൾ മറ്റത് റണിലിട്ട കെട്ടനാങ്കൾ അങ്ങനെ തെയ്വ പോലീസ് 4 പോലീസ് CID എല്ലാവരുടെയും ലെറ്റർ വേണ്ടി വെച്ചിരിക്കാം എല്ലാവരും ഞങ്ങൾ പിടിക്കലുണ്ട് ചൊല്ലിക്കണം. ആനാ പുള്ളി എങ്ങനെയോ ഇരിക്കേണ്ടതാണ് എനിക്ക് എല്ലാവരും ചൊല്ലിക്കണം പുള്ളീൻ്റെ പഠിപ്പ മറക്കറത്തേക്ക് വെച്ചിരിക്കാറുണ്ട്. അവരുടെ ശ്രീധരൻ അയ്യാട്ടെ പോയി ഫയലെല്ലാം കൊടുത്തനാൻ അവർ ചുള്ളറൻ പാലാണ് കടതിക്കറൻ കൊള്ളറനുണ്ട് ശ്രീധരനും വീട്ടിൽ മറ്റേ വീട്ടിൽ ഞാൻ പോവുകയില്ല എനിക്ക് പ്രഷർ അവർക്ക് കാട്ടറ്റായി എല്ലാവർക്കും എങ്ങടെ എൻ്റെ പിള്ളിയെ തന്ന ഞങ്ങൾ സാഹസത്തിക്കിടെ ഞങ്ങൾ സാഹപ്പുറം അതിക്കിടയിൽ എൻ്റെ പിള്ളിയെ കണ്ണാലെ പാത്തിട്ട് ചാകും ഞങ്ങൾക്ക് വരുത്തം അവർക്ക് കാട്ടറ്റാക്ക് 2 വന്നിട്ട് പുള്ളിയേനെ എന്നുണ്ടാ ഇങ്ങടൊക്കെ വംശത്തിൽ അന്ന പുള്ളി കൊണ്ട് തന്നെ കെ എം എസ് പോകണത്. അപ്പം അന്ന പുള്ളിയെ ഞങ്ങൾ മീട്ടെടുക്കണം
எங்களோட பரம்பரைக்கு அந்த பிள்ளை தான் இருக்கு. நாலு அது பிள்ளை ஸ்காலர்ஷிப் அதி கூடின மார்க்ஸில் போனவன், மெரிட்டில் ஸ்காலர்ஷிப்பில் போனவன். அப்போ லண்டன் போக இருந்த பிள்ளை எல்லாருக்கும் தெரியும். அப்போ புலியன்னு சொல்லித்தான் பிடிச்சாண்டு போனான், எல்லாரும் கதைக்கணும். ஆனால் அது புலியில் இல்லை. 15 வருஷம் லண்டன் கொழும்பிலேருந்து படித்தவன், வம்பலப்பட்டி ஹிண்டு கொலிச்சலாம் படித்தவன். காணாமற் போர்களின் உறவினர்களின் சங்கத்தால் முன்னெடுக்கப்பட்டு வரும் கவன ஈர்ப்பு போராட்டம் இன்று 3வது நாளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் ஐநா செயலகத்தில் கொண்டு போய் மகஜர கையளித்ததுடன் திரும்பி வந்து இங்கு மது கவனஈர்ப்பு போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்தோம். இன்று 3வது நாளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எமது மக்கள் வீட்டிற்கு செல்லாது இங்கேயே தங்கியிருந்து தமது போராட்டத்தை மிகவும் உத்வேகத்துடன் தொடர்ச்சியாக எமக்கு ஆதரவளித்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எமக்கு எமது மாவட்ட வர்த்தக பெருமக்கள் பொதுமக்கள் யாவர்களும் உதவி அளிக்க தோள் கொடுக்க முன்வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே நேரம் இன்னும் பலரும்முடன் தொடர்பு கொண்டு தங்கள் உதவிகளையும் தமது ஊக்குவிப்புகளையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே எமது போராட்டம் எமக்கு தீர்வு கிடைக்கும் வரை தொடர்ச்சியாக நடைபெறும். ஐநா அலுவலருக்கும் எமது கொள்கையை தெரிவித்திருக்கிறோம். எமக்கு தகுந்த பதில் அவர்களிடமிருந்து வராது போனால் எமது போராட்டம் அத்துடன் வேறு வடிவத்துக்கு மாற்றப்படும் என்பதை அவர்களுக்கு தெரிவித்திருக்கின்றோம். தமிழ் அரசியல்வாதிகள் இன்னைக்கு பாராளுமன்றம் அப்படியே இருந்து உங்களுக்காண்டி ஏதாவது பாராளுமன்றத்தில் ஏதாவது குரல் கொடுத்துருக்கீங்க, நீங்கள் அவைகளுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க? அவையில் ஏதாவது உங்களுக்கு விசேஷமாக இந்த காலப்பகுதியில் செய்யணும்னு நினைக்கிறீங்க? இது நாங்கள் அரசியல் கலப்பில்லாத ஒரு சங்கம். அதால் நாங்கள் அரசியல்வாதிகளை ஒட்டுமொத்தமாக நம்பி ஏமாந்து நாங்களாக இதில் தனியாக இறங்கி இருக்கிறோம். இதில் பல்வேறுபட்ட உறுப்பினர்கள் இருக்கலாம், பல்வேறுபட்ட கட்சியை சேர்ந்தவர்கள் இருக்கலாம். அதெல்லாம் நமது சங்கத்தின் கருத்து அல்ல. நான் இப்போது சொல்ல போவது சங்கத்தின் கருத்து. அவர்கள் ஒட்டுமொத்தமாக இந்த அரசியல்வாதிகளும் எங்கள் மீது அக்கறை செலுத்தவில்லை. நாங்கள் அவர்களில் நம்பிக்கையை இழந்த நிலையில்தான் நாம் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறோம். தனிப்பட்ட ரீதியில் எனது கருத்தை தெரிவிப்பதாக இருந்தால், கூட்டமைப்பிலே ஒரு சிலர் எங்களுக்காக கதைத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அவர்களை கதைக்க விடாமல் கைத்தப்பிடித்து இழுத்தது மாதிரி சில சில நிபந்தனைகளாலும் சில சில பயமுறுத்தல்களாலும் அவர்களை கதைக்க விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறார்கள். நான் இதில் வேண்டுகோள் விடுப்பது அவர்களுக்கு இந்த அவர்களுக்கும் ஒரு சில சுயநலங்கள் இருப்பதன் மூலம்தான் இந்த வெளிப்படையாக கூறாமல் இருக்கிறார்கள். நான் இப்போது தனிப்பட்ட ரீதியில் இதை குறிப்பிட வேண்டும். இது மது காணாமற் போனோர் சங்கத்தின் கருத்தல்ல, தனிப்பட்ட திருமதி லீலாதேவி ஆனந்த நடராஜாவின் கருத்து. அவர்கள் பதவியை துச்சமென மதித்து தூக்கி எறிந்து விட்டு எங்களுடன் அவர்களை அப்படியானவர்களை நாங்கள் எங்களது உறவாகவும் உடன்பிறப்பாகவும் எங்களது வழிகாட்டல்களாகவும் தான் நினைத்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் பதவியை தூக்கி எறிந்து விட்டு உந்த சீட்டுகள் தேவையில்லை அவர்களுக்கு, அவர்களுக்கு நிரந்தர வருமானங்கள் உள்ளாக்கல், அவர்கள் வந்து எங்களுடன் இருக்கலாம், எந்த பதவியும் தேவையில்லை, நாங்கள் அவர்களை கோபுரத்தில் வைப்போம், நாங்கள் எங்கள் பிரதிநிதிகளை. எல்லாருக்குமே கொடுத்த ஆசனங்கள் பிச்சை. ஒரு சிலர் கொஞ்சமாவது மனச்சாட்சிப்படி செய்து கொண்டிருக்கிறார்கள், ஒரு சிலர் எங்களுக்கு துரோகத்தனது செய்து கொண்டிருக்கிறார்கள், ஒரு சிலர் ஒன்றும் வேண்டாம் எங்களுக்கு கிடைச்ச பதவி போது கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் தவறு. அடுத்த இதில் அவர்கள் தகுந்த பாடத்தை படித்துக் கொள்வார்கள். ஒரு சில தினங்களுக்கு முதல் வடமாண சபையினுடைய அவைத்தலைவர் அவர்கள் கூறிய கருத்துக்கள் தொடர்பில் உங்களுடைய கருத்து வராது. இதுல வந்து அதிகம் கூற விரும்பவில்லை. என்னுடைய இது வந்து சங்கத்தின் தொடர்பில் கருத்தை தெரிவிக்க வருகிறேன். தனிப்பட்ட கருத்தை தெரிவிக்கிறதுக்கு நேரம் இதுவல்ல. ஏனென்றால் நான் தற்போது இந்த போராட்டத்தில் ஒரு முக்கியமான இடத்திலிருந்து நடத்தி கொண்டிருக்கிறேன். எனது தனிப்பட்ட கருத்தாலே அந்த போராட்டத்தின் வேகம் குறையப்படாது, அது எதிர்ப்பு கிளம்பப்படாது என்ற ஒரே நோக்கத்திற்காக நான் இந்த தனிநபர் மீதும் எனது தாக்குதலை தொடுக்காமல் இத்துடன் தனிப்பட்ட கருத்தை நிறுத்தி கொண்டு உமது கருத்தாக நாங்கள் அரசியல் சார்பற்றவர்கள். எந்த அரசியல் உண்மை நான் உமது உறுப்பினர்களுக்கு கூறியிருக்கிறேன். உண்மை கொலை செய்தவன் வந்தாலும் அவர்களை வா இரு என்று சொல்லி இறுத்தி போட்டு நாங்கள் எங்களை பாட்டில் இருக்க வேணும். மற்றும்படி அவைக்கு பின்னால் போக வேண்டிய தேவையில்லை. எங்களுக்கு உதவி செய்பவர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். தனிப்பட்ட ரீதியாக எக்ஸ் என்பவர் உதவி செய்கிறார், இது எக்ஸ் என்பவர் தான் செய்கிறார். அவருக்கு புறத்தாலே யார் நிற்கிறார் என்பது எங்களுக்கு தெரியாது. அவர் கூட உமது உதவியை தந்ததுக்காக உமது முடிவில் அவர் தலையிட நாங்கள் இடம் கொடுக்க போவதில்லை. முடிவில் தலையிடலாம் என்ற விதத்தில் உதவி செய்பவர்கள் தயவு செய்து ஒதுங்கிக் கொள்ளலாம். நான் சற்று முன்னர் கூட இதற்கு கூறியிருந்தேன், நாங்கள் தனித்துவமானவர்கள், நாங்கள் எடுக்கும் முடிவுதான் முடிவு. எமது சங்கம் எங்கள் உறுப்பினர்கள் என்ன தீர்மானிக்கிறமோ அதுதான் முடிவு. இவர்களும் இந்த இவரும் எங்கட முடிவில் தலையிடலாது, தொடரும் எங்கட முடிவு தொடரும். அதற்குத்தான் இதை கருத்தை சொல்லியிருந்தேன். என தனிப்பட்ட கருத்து என்றால் இதை விட வெளியில் வந்து கேட்டீர்கள் என்றால், இந்த இடத்தை விட்டு வெளியில் வந்து கேட்டீர்கள் என்றால் நான் அனல் பறக்க தர முடியும் என்னால்.
டெண்டர் என்ன எடுங்க ஒயிட் போட்டோம் அம்மா டபுள்யா விடுங்கோ ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு நாள் மாறி நீங்க வாங்க சொன்னீங்களா.